வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்ஜி இன்வெர்டர் ஏசியில் இண்டோர் பிசிபியில் வந்து பார்த்திங்கன்னா லோன்னு எரர் கட்டுது L1. ஆனால் எரர் கோட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எரர் இருக்காது. இந்த எரர் கோட்லேயும் இந்த மாதிரி எரர் இருக்காது. லோன்னு காட்டும், சுத்தமாக ஒர்க் ஆகாது. இண்டோர் வந்து சம்டைம்ஸ் ஆன் ஆஃப் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் ஆகும் அந்த மாதிரி எரர் இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக தெரியும். சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்லாம் நிறையா இருக்கும் அந்த வீடியோவில், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா தான் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் அதை என்னென்னு செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தானாகவே ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, ஆஃப் ஆகுது, திடீர்னு ஆன் ஆகும், திடீர்னு ஆஃப் ஆகும். அப்புறம் L1 வரும், இந்த மாதிரி மாறி மாறி வரும். சில டைம் நல்லா ஓடும், ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி போட்டிங்கன்னா சில டைம் நல்லாவே ஓடும், எந்த ஒரு எரரும் இருக்காது. அந்த மாதிரி ஆகிட்டுருக்கும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து இந்த எரர் வந்து ஆட்டோ சுவிட்ச்னால கூட வரும். ஆட்டோ சுவிட்ச் ஆனால் இதில் வந்து ஆட்டோ சுவிட்ச் அழுத்தினாலும் ஒர்க் ஆகல சுத்தமாக. ஆனால் ஆட்டோ சுவிட்ச் கண்டினியூட்டி செக் பண்ணால் ஆட்டோ சுவிட்ச் நல்லா இருக்குது. ஆட்டோ சுவிட்ச் எடுத்து விட்டால் சில இதில் சரியாயிடும். ஏன்னா ஆட்டோ சுவிட்ச் இன்டர்னலாக ஷார்ட் ஆகி கண்டினியூட்டி வரும், அதனால கூட அந்த மாதிரி எரர் வரும். அப்போ வந்து அதை எடுத்து விட்டிங்கனாலே சரியாயிடும். எடுத்து விட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தானாகவே ஆன் ஆஃப் ஆகுது பாருங்கள். இப்போ ஆட்டோ சுவிட்சை எடுத்து விட்டாச்சு. ஆனாலும் எடுத்து விட்ட பிறகும் பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் தானாகவே ஆகுது பாருங்கள். இது வந்து சுவிட்சில் எரர் கிடையாது, பிசிபிலே எரர் இருக்குது. எடுத்து விட்டுட்டு பார்த்தாலும் திடீர்னு ஆன் ஆகுது, திடீர்னு ஆஃப் ஆகுது, அந்த மாதிரி எரர் காட்டிக்கிட்டே தான் இருக்குது. போர்டில் வந்து நம்ம இப்போ 1 by 1 செக் பண்ணால் தான் நமக்கு அது தெரியும். இப்போ நான் மேனுவலாக ஆன் பண்ணுறேன் பாருங்கள், இதை டைரக்ட் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சுவிட்சுக்கு பதிலாக இது மாதிரி டைரக்ட் பண்ணி ஆன் பண்ணுறேன். இப்போ ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே ஆன் ஆகி சூப்பராக ஓடும், எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது. சில டைம் மட்டும்தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். இப்போ எல்லாமே நார்மலாக ஓடிக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் திருப்பி அது மாதிரி இஷ்யூ பாருங்கள். ஆன் ஆஃப் சுவிட்ச் மட்டும், பவர் சுவிட்ச் மட்டும் ஆஃப் ஆகி ஓடுது பாருங்கள். ஒழுங்காக இண்டிகேஷன் காட்டில் பாருங்கள். பாருங்கள், மறுபடியும் அது எது பண்ணாலும் அப்படி தான் இருக்குது. நானும் கிறிஸ்டல்லேருந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன். கிறிஸ்டலில் மாற்றி பார்த்தாச்சு, கிறிஸ்டல் இது பண்ணியாச்சு, எல்லாமே வோல்டேஜ்லாம் கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்ட்லேயே ஃபால்ட் இருக்குது. மதர் போர்டில் வந்து ஆட்டோ சுவிட்ச் லைனில் ஏதோ ஒரு ஷார்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ஷார்ட்னால தான் மல்டிபிள் டைம்ஸ் அது ஆன் ஆஃப் ஆகி ஆன்றதுனால தான் அந்த லோ எரர் கூட வருது. அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு ஃபுல்லாக உங்களுக்கு டோட்டல் டீட்டெயிலாக ஃபுல் டீட்டெயில்ஸாக இருக்கும் வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போர்டு உள்ளே டீப்பாக கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கும். பொறுமையாக தான் 1 by 1 இதாகும். செக் பண்ணி பார்த்துட்டு என்னென்னு கண்டுபிடிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்ட் பண்ணாலும் ஆஃப் ஆக மாட்டேங்குது. இப்போ வந்து இதுதான் வந்து ஆட்டோ சுவிட்சோட லைனு. இந்த ஆட்டோ சுவிட்சை கழட்டி விட்டாலும் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் ஆகிட்டு இருந்தது. என்ன காரணம்னா, இங்கேருந்து வர வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தான் இதாகிட்டு ட்ராப் ஆகிட்டு இது வழியாக மைக்ரோ கண்ட்ரோலுக்கு போகும். அந்த லைனில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. அது வந்து அந்த ரெசிஸ்டன்ஸை வந்து இது வழியாக தான் வந்து மைக்ரோ கண்ட்ரோலுக்கு போகணும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வோல்ட் இருக்கும், 5 வோல்ட் நிற்கும். அந்த 5 வோல்ட் வந்து நீங்கள் வந்து இது பண்ணும்போது 0 ஆகிட்டு திருப்பி மறுபடியும் 5 வோல்ட்டுக்கு வந்துடும். 5 வோல்ட்டுக்கு வந்துருச்சுன்னா அந்த லைன் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த லைனில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதில் வந்து டிராப்பிங் வோல்டேஜ் தான் வருது. மைக்ரோ கண்ட்ரோல்லேருந்து வர்ற வோல்டேஜே வந்து டிராப்பிங்காக தான் வருது. மைக்ரோ கண்ட்ரோல்லேருந்து வர்ற வோல்டேஜே வந்து பார்த்திங்கன்னா டிராப்பிங்காக தான் வருது ஃபுல்லாகவே. பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா, இப்போ வந்து அந்த சுவிட்சை வந்து எடுத்து விட்டுட்டேன், சுவிட்சுக்கு போகிற லைனை வந்து எடுத்து விட்டுட்டேன். ஆட்டோ சுவிட்ச் ஒர்க் ஆகாமல் ரிமோட்டில் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி. ஏன்னா அந்த ஆட்டோ சுவிட்சோட லைனில் தான் பிரச்சனை இருந்தது. ஆட்டோ சுவிட்சை இந்த சுவிட்சை எடுத்து விட்டாலே சில இது ரெடி ஆகிடும். ஆனால் இந்த சுவிட்சில் எடுத்தாலும் இது வந்து இதாகல. அதனால் போர்டில் தான் கம்ப்ளைண்ட்டு. போர்ட்லேயே வந்து மைக்ரோ கண்ட்ரோலில் இதுக்கு வந்து இந்த ஃபீட்பேக்கில் வந்து சில பிரச்சனைகள் இருந்தது. அதனால் இப்போ வந்து அதை வந்து கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் உங்களுக்கு வோல்டேஜ் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பவர் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த சுவிட்சுக்கு போகிற லைன் பாருங்கள், 5 வோல்ட் இல்லாமல் 2 வோல்ட் அப்படியே ஸ்டெடியாக நிற்கிது. இதுதான் ப்ராப்ளம். ஆக்சுவலாக இங்கெல்லாம் வந்து 5 வோல்ட் வருது. இங்கே வரும்போது மட்டும் பார்த்திங்கன்னா அதில் வந்து வோல்டேஜ் ட்ராப் ஆகிடுது. இங்கே பாருங்கள், இதுலேயும் 2 வோல்ட்டு தான் வருது, ட்ராப் ஆகிடுது இந்த லைனு. அதனால் இந்த லைனை என்ன பண்ணிட்டேன், இந்த லைனை மட்டும் கழட்டி விட்டுட்டேன். இந்த சுவிட்ச் இப்போ டோட்டலாக ஒர்க் ஆகாது, எதுவுமே ஒர்க் ஆகாது. இந்த இதை கழட்டி விட்டேன். இது ஏன்னா இது வந்து ஷார்ட்லேயே தான் இருக்குது. இது நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் அது தானாகவே ஒர்க் ஆகும், தானாகவே இதாகும். இங்கே பாருங்கள், தானாகவே கையை வைக்கும் போதே தானாக ஒர்க் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், தானாகவே ஒர்க் ஆகுது பாருங்கள்.
ஏன்னா நம்ம கையே ஒரு சுவிட்ச் மாதிரி இப்போ வேலை செய்யுது, அதனால வந்து தானாகவே ஒர்க் ஆகுது. பாருங்கள் லோ வந்துருச்சு பாருங்கள். அது வந்து கண்டினியூவாக அந்த சுவிட்ச் வந்து ஆக்டிவேட்லேயே இருந்ததுன்னா லோ வந்துடும். விட்டு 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 போகிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா எரர் வந்துடும். பாருங்கள் மறுபடியும் பிளிங்காக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு நம்பர் ஆஃப் டைம் தான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோம், அதுக்கு மேலே போகும்போது இந்த மாதிரி ஆகிடும். அதனால் என்ன பண்ணணும்னா அந்த லைனை கழட்டி விட்டுட்டேன். இப்போ டேரெக்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஒர்க் ஆகும். இது நம்பர் ஆஃப் டைம் நிறையா தடவை ஒர்க் ஆனதுனால இந்த மாதிரி எரர் ஆகுதுங்க பாருங்கள். இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள், இதையும் எடுத்து விட்டுருங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே எடுத்துட்டேன். பாருங்கள் இப்போ ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கையை வச்சாலும் ஒர்க் ஆகல பாருங்கள், ரிமோட் இதாகிட்டு. நான் போய் நம்பர் ஆஃப் டைம் பிளிங்க் ஆகுது. பட்டா இல்லை இல்லை இருக்கட்டும், இல்லை மறுபடியும் எரர் காட்டுது உங்களுக்கு. இந்த இடத்துல தான் எரர் காட்டுது. இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ்லேருந்து தான் வந்து உங்களுக்கு எரர் காட்டுது டோட்டலாக. இதில் வந்து அந்த சால்ட்ரிங் லெட் வந்து கரெக்டாக கொஞ்சம் கிளியராக ஆகலை, அதெல்லாம் பக்காவாக கிளியர் பண்ணிவிடுங்க. நான் பக்கத்தில் என்ன இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சர்க்யூட்டாக இருக்கும், பக்கத்துலேயே இருக்கும் எல்லா சர்க்யூட்டும். ஓகே ஆஃப் பண்ணு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து விட்டு பார்த்தேன், மறுபடியும் வந்து அதே மாதிரி தான் ஆன் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செக் பண்ணும்போது இங்கே ஒரு வந்து பிக்கோ ஃபேரட் போட்டிருந்தாங்க கெப்பாசிட்டர், இங்கே ஒன்று பிக்கோ ஃபேரட். அதாவது எப்படின்னா இந்த டிஸ்க்கு கெப்பாசிட்டர் இந்த இருக்குல்ல, இந்த டைப்பு டிஸ்க்கு கெப்பாசிட்டர் இங்கே ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த டிஸ்க்கு கெப்பாசிட்டர் வந்து வோல்டேஜ் கொடுத்த பிறகு ஷார்ட் ஆகிடுச்சு அது. அதனால் வந்து வோல்டேஜ் அது செமி ஷார்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த ஷார்ட்டில் இருந்தது இங்கே உள்ளது ரெண்டும். அதனால கூட ட்ராப்பிங் ஆகிட்டு இருந்திருக்கு வோல்டேஜ். அதனால் ரெண்டுத்தையுமே எடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சேம் ரெசிஸ்டன்ஸை திருப்பி இதில் போட்டேன். 473 அதாவது 4.7K 1K. இது வந்து 0, இது வந்து டேரெக்டு, இதுவும் 0 தான். இது டேரெக்டு, இது ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த லைனு. மற்றபடி இப்போ எல்லாமே ஒர்க் ஆகுது. இப்போ ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், வோல்டேஜ் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படி தெரியுதா வோல்டேஜ்? இங்கே வாடா இந்தண்ட வா, அப்படி வா, தெரியுதா? இப்போ ஆன் ஆகிடுச்சு போர்டு. இங்கே பாருங்கள் 5 வோல்ட் வருது பாருங்கள் கரெக்டாக இதுக்கு சுவிட்ச் லைனுக்கு. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணாலே ஆன் ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு தானாகவே ஒர்க் ஆகிட்டு இருந்தது, இப்போ கரெக்டாக சுவிட்ச் ஆன் பண்ண ஆன் ஆகுது, சுவிட்ச் ஆஃப் பண்ண ஆஃப் ஆகிடுது பாருங்கள். எத்தனை தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் ஆன் ஆகுது பாருங்கள், எரர் எதுவும் கிடையாது. அதுமாதிரி ரிமோட்லேயும் கரெக்டாக ஒர்க் ஆகுது. அதுமாதிரி நீங்கள் கைங்க பாருங்கள், கையை வச்சாலும் எதுவும் தானாகவே ஒர்க் ஆகாது. இப்போ போர்டு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம போட்டு அவுட்டோர் போர்டையும் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இன்டோர் அவுட்டோர் கனெக்ட் பண்ணியாச்சு. லைனு நியூட்ரல் கம்யூனிகேஷனு லைனு நியூட்ரலு இது எல்லாமே இருக்குது. அதே இதுதான் அவுட்டோர் போர்டு கனெக்ட் பண்ணியிருக்கு. கம்ப்ரஸர், இந்த கம்ப்ரஸர் இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம்.
போர்டை பவர் கொடுத்துட்டேன். இன்டோர் போர்டு ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், லைட்டு பிளிங்க் ஆகுது, கம்யூனிகேஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவுட்டோர் போர்டும் ஆன் ஆகிடுச்சு. இப்போ இன்டோர் போர்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். நான் இப்போதைக்கு மேனுவலாகவே ஆன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், மேனுவலாக ஆன் பண்ணியிருக்கேன். 22 டிகிரி சென்டிகிரேட் காட்டுது. அவுட்டோர் கம்ப்ரஸர் ஆன் ஆகிடுச்சு. அவுட்புட் எல்லாமே வருது. இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அவுட்புட் இண்டிகேஷன் வந்துருச்சு. ஃபேன் மோட்ரு ஓடலையா? இன்டோர் ஃபேன் மோட்ரு ஓடல, என்னன்னு தெரியல. அதை செக் பண்ணி பார்க்கணும். இது லூஸ் கான்டாக்ட் இருக்கா என்னன்னு தெரியல. இதில் லூஸ் கான்டாக்ட் இருக்குது, அதனால ஓடாமல் இருக்குது. பின்னு வந்து மாற்றி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் ஓடாமல் இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடுச்சு. அதில் லூஸ் கான்டாக்ட் இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அதே லூஸ் கான்டாக்டோடய நீங்கள் கழட்டி மாற்றினீங்கன்னா மோட்ரு போய்டும், இன்டோர் மோட்ரு. அதனால் இப்போ இது பண்ணிவிட்டு நம்ம பின்னை மாற்றிக்கலாம். இப்படி இது வந்து எல்லா பிராண்டுக்காகவே நான் கொடுத்துருந்ததுனால இது வந்து இது மாதிரி இருக்குது. இதே வந்து வேறு பின்னு இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா அந்த பின்னு தான் இதுக்கு வர்றது. இங்கே இருக்குது பாருங்கள். இந்த கேபிள் தான் இதுக்கு வர்றது. ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இதில் ஆன் பண்ணியிருக்கேன், ரிமோட்டில். மோட்ரு ஆன் ஆகிடுச்சு, இன்டோர் மோட்ரு. பாருங்கள், கம்ப்ரஸர் ஓட ஆரம்பிச்சிச்சு. ஓகே, இன்டோர் போர்டு பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போயே நான் ஒரு 4-5 தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியிருப்பேன். எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. 18 டிகிரி இருக்குது. ரிமோட்லேயும் 18 வச்சுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. ஆஃப் பண்ணியாச்சு. அவுட்டோர் போர்டு ஆஃப் பண்ணியாச்சு. கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடுச்சு. எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.